வணக்க மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு ரஹீம் டிவி. நான் உங்கள் ரஹீம் பேசிகிட்டு இருக்கேன். காய்ஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சூலூரில் இருக்குங்க. சூலூரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விமானப்படை தளம் இருக்குது தெரியுமா, ஏர்ஃபோர்ஸ். அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு 2 minutes ட்ராவல் பண்ணோம்னா சென்ட்ரல் பார்க் அப்படின்ற ஒரு சைட்டில் தாங்க இருக்கும். இவங்க வந்து ரியல் எஸ்டேட் ஃப்ளாட் போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தனி வீடு வந்து வாங்கணும்னா 39 லட்சம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 39 லட்ச ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ பட்ஜெட்டில் வேணால் நீங்கள் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனி வீட்டுக்குமே தேவையான தனித்தனி எலக்ட்ரிசிட்டி சப்ளை அண்ட் வாட்டர் சப்ளை, தனித்தனி பைப் லைன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற ஒரு சைட்டுங்க இது. நீங்கள் அதை பற்றி எந்த ஒரு பயமும் வேண்டாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டீட்டெயில் வேணும்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருப்போம். இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ முடிகிற வரைக்கும் ஒரு நம்பர் நின்றுக்கிட்டே இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஆஃபீஸில் எடுப்பாங்க. மொத்த டீட்டெயிலுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு கிளியர் ஆன பிறகு நீங்கள் என்ன விஷயம் என்ன பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இந்த இடத்துடைய ஃபுல் வியூமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கலாம். அதை பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். அதுக்கு மறக்காமல் லைக் பட்டனை ஒரு தட்டி விட்டுருங்க. ஓகேங்களா? பார்த்துருப்பீங்க இடம் வந்துட்டு எவ்வளோ அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான பட்ஜெட்டில் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக நம்பரில் கான்டெக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ வந்து ரொம்ப சின்ன வீடியோ தான். அதாவது ஒரு சைட் இருக்குது, இவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி கொடுத்துருக்காங்கன்றத காமிக்கிறதுக்காண்டி தான். இங்கே என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்குமே தனியாக காம்பவுண்ட் வசதிலாம் இருக்குங்க. நீங்கள் அதெல்லாம் பார்த்து செக்யூரிட்டி லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தனித்தனி ட்ரைனேஜ் சிஸ்டம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். உங்களுக்கு கழிவு நீர்லாம் வெளியேறதுக்கு இந்த மாதிரி எல்லா பக்கம் யோசிச்சிங்கனாலும் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்த பற்றின மொத்த டீட்டெயிலுமே வந்துட்டு இந்த வீடியோவில் ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கும் மேலே எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் நம்பரில் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவதே நான் உங்கள் ரஹீம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவேன்.